வணக்கம். இன்றைக்கி வந்து காய்கறி கேரட், நம்ம டீ போடுறதுக்கு இஞ்சி பூண்டு, அப்புறமா வந்து கேரட் எந்த ஒன்றா காய்கறிங்க பஜ்ஜிக்கு எல்லாமே நம்ம கட் பண்ணுறதுக்கெல்லாம் தேவையான இது வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம், திறமையில இருக்கும். ப்ளஸ் காய்கறி அந்த நல்லா கடையில் வாங்கினா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். வாழைக்காய் இதெல்லாம் அங்கே கட் பண்ணுறதுக்கு இங்கே யூஸ் பண்ணுவோம். பெருசாக சீவணுன்னா இதை பண்ணுவோம், சின்னது பண்ணணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மாதிரி சீவல். இது பார்த்திங்கன்னா குட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து சீவணுன்னா நம்ம டீ போடணும், பூண்டு சீவலாம், டீ சீவுறது இல்லை கொஞ்சமாக பண்ணணுன்னா இந்த மாதிரி யூஸ் வாங்கிக்கலாம். இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஷார்ப்பாக இருக்குது நல்லா. இது ஒரு விதமான கேரட் திருவல் தான் இது. இதுக்கு வந்து இந்த திருவுறது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைங்களா, அதனால் கை அறுத்துற போதுன்னு இதுக்கு ஒரு கவர் இருக்குது. இந்த கவர் ரிமூவ் பண்ணிட்டோம்னா பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா ரொம்ப இது இதோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இது ரொம்ப சின்னதாக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டும் சரி, கழுவுறது ஹேண்டில் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது ஒரு மாதிரி காய்கறி தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. நிறைய பார்த்துருப்பீங்க. நான் இது ஒரு சும்மா ஒரு மாடலுக்காக 3 விதமாக எங்கிட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கேன். உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்றைக்கி வந்து நான் விதவிதமான மரத்தில் பண்ண கரண்டிங்கெல்லாம் காமிக்கிறேன். நம்ம வந்து எப்போ எல்லாம் நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான்ஸ்டிக்கு வந்து நம்ம ஸ்டீல் பாத்திரம்லாம் போட்டு வதக்கினா நல்லா இருக்காது. அதனால் நம்ம வந்து இப்போ நிறைய உட்டெல்லாம் போட்டோம்னா ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால் சும்மா ஒரு இப்போலாம் எப்படி இருக்குது ஸ்டிக்கு அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இதை பார்த்தீங்கன்னா கரண்டி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது நம்ம இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு இப்படி பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கரண்டி மாதிரி இருக்குது. இதுவும் வந்து நல்லா வதக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், பொரிக்கிறதுக்கு வரதுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் ரொம்ப தோசை திருப்பி மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சும்மா மாடல் ஃபேஷன் மாடலுக்காக கொஞ்சம் விதவிதமாக பண்ணணுன்றதாக இந்த கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒயிட் கலர் உட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. இது ஒரு மாதிரியான உட்டு. இது வந்து நம்ம இது பார்த்துருப்பீங்க, இதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து இந்த மாதிரி உட். இது எல்லாமே உட்டு டைப்பு தான் வந்து கலர் வந்து நமக்கு இது காட்டுது. இந்த கலர் பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி இருக்குது. இதில் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம மோர் சிலுப்புவோம், மோர் செய்கிறதுக்கு உதவும். இது மோர் கிளப்புறதுக்கு இது உண்டு. இது வந்து நம்ம எல்லாம் தோசை திருப்பி இதிலெல்லாம் நம்ம எடுத்து தோசை போட்டு திருப்பினோம்னா இந்த ஷார்ப் எட்ஜ் இருக்குது பாருங்கள். அதனால் வந்து தோசை திருப்பினோம்னா திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தோசையெல்லாம் நல்லா வரும். அதனால் இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி தான். இதுலேயும் வந்து நம்ம நல்லா திருப்பலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் விதவிதமாக காய்கறியெல்லாம் வதங்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி டைப் இருக்குது. ஸோ என்கிட்ட இருக்கிறத வந்து கொஞ்சம் வீடியோ போடுங்களேன், பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் வீடியோ போடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை போட்டிருக்கேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி இருக்குது, எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வாங்கிறதுக்கு கடைக்கு போனீங்கன்னா வாங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதால போட்டிருக்கேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். நான் வந்து இந்த பாத்திரம்லாம் நம்ம ஸ்டீல் பாத்திரம் பார்த்துருப்போம், பித்தளை வெண்கலம் எல்லாம் பார்த்துருப்போம். இது மரத்திலே பண்ணது. இது பாத்திரங்க. இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ நல்லா கப்பு மாதிரியே பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. இது வந்து பெரிய பாத்திரம். மிக்ஸ் பண்ணுற பவுல் மாதிரி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாம் சாலட்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கெல்லாம் அந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ட்ரே, காஃபி டீ சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இது எல்லாமே மரத்தில் பண்ணது. உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் மரத்தில் எப்படி இருக்குன்றதுக்காக பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பிளேட் மாதிரி யூஸ் பண்ணலாம். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணணுன்னா இதில் வச்சு பண்ணலாம்.
நைவேத்தியம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தட்டு மாதிரியே இருக்காது. மரத்தில் வந்து இதை பண்ண பாத்திரங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பவுலு. இதில் வந்து இப்போ மரத்தில் பண்ணுறதால இதை வந்து நம்ம வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா சாப்பாடை வந்து நம்ம விரத நாளில் வந்து எச்சில் படாமல் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மரம் அந்த காலத்தில் பார்த்துருக்கேன் நான். பாட்டிங்கெல்லாம் வந்து இந்த மர பாத்திரத்தில் சாப்பிடுவாங்க, மரத்தட்டில் அந்த மாதிரி ஒரு நம்ம ஊரில் செய்கிற டிசைனில் வந்து அதில் சாப்பிடுவாங்க விரத நாள் அன்னைக்கெலாம். அப்போல்லாம் வாழை இலையெல்லாம் கிடைக்காது. அப்படிங்கிற போது இந்த மாதிரி மரத்தில் செஞ்சதில் வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து தண்ணியிலே நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கூட ஒன்றும் ஆக மாட்டேங்கிறது. இது வந்து நல்லா வெள்ளை உட்டு, இது கொஞ்சம் ப்ரௌன். இந்த பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்க பாருங்கள், இது ப்ரௌன் இல்லை உட்டு இந்த மாதிரி. இது எல்லாமே தண்ணியிலே நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் கூட ஊற வச்சு சமைக்கிறதுக்கெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒன்று கூட வந்து கலர் மாறினதே கிடையாது. இது ஆக்சுவலாக இது பிராண்ட் நியூ. தாய்லாண்டில் பண்ணியிருக்காங்க இதை. நம்ம எல்லாம் எவர்ஸ்லோர் பாத்திரம்லாம் இப்போ யூஸ் பண்ணுறது போல் இப்போ வந்து இந்த மாதிரி மரத்தில் பானையில் மண் பாண்டத்துலலாம் பண்ணுறாங்களே, மண் பாண்டத்தில் பண்ணுறாங்க, சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லதுங்கிறாங்க இல்லையா. அது மாதிரி இது உட்டு வந்து ஒன்றும் பண்ணாது, நமக்கு ஹார்ம் கிடையாது. அதனால் ஸ்டோர் பண்ணாலும் கெட்டு போகாது, ஃபுட்டு ஸ்டோர் பண்ணாலும் கெட்டு போகாது. பார்க்க சர்வ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப மற்ற சர்வ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கழுவுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. செஞ்சுட்டு நீங்கள் இதில் வச்சிங்கன்னா ஃபுட்டுங்கிறது கொஞ்சம் நாளைக்கு வந்து சூடு உடனே ஆறாது, கொஞ்சம் நாளைக்கு இருக்குது. அதனால் ஒன்று ரொம்ப சுட போட்டாலும் ஒன்றும் பாகலை இந்த உட்டு. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்றைக்கி வந்து நான் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்து காட்ட போகிறேன். இது ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க இதுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹெவி ரப்பர் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஹீட்டாக இருக்கும் போது நம்ம வந்து நான்ஸ்டிக் பாத்திரத்தில் நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஹோல் இருக்குது, நம்ம கயிறு கட்டி தொங்க விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ப்ரஷ் மாதிரி நம்ம வந்து ஆயில் அது மாதிரி எதனா வந்து தடவணுன்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மாதிரி ஒன்று. இது வந்து நம்ம ஸ்டிக் ஆகிட்டுனா நம்ம வந்து மீட் எல்லாம் மாதிரி ஸ்டிக் ஆகிட்டுனா இது எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது ப்ரஷ்ஷு. நம்ம அந்த ஸ்ப்ரெட் பண்ணணும், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் அதில் ஸ்ப்ரெட் பண்ணணுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மீட் வந்து அமெரிக்கன்ஸ்லாம் வந்து இந்த மீட்டை வந்து இதில் போட்டு தட்டுவாங்க, ஸ்மாஷ் பண்ணி அந்த இதெல்லாம் சேர்க்கறதுக்காக, வாசனையெல்லாம் சேர்க்கறதுக்காக. நான் வந்து இது சுற்றி மாதிரி இருக்குது, இல்லை நம்ம பூண்டு நசுக்கிக்கலாம், வேறு எதனா ஸ்மாஷ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். நான் வெஜிடேரியன். இதை நான்வெஜ் பண்ணுறவங்கலாம் வந்து ஒவ்வொரு இதுக்கும் அவங்கவுங்களுக்கு சமையலுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் டூல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.